ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஸ்லைம் மிக்சிங் தான் பண்ண போகிறோம். ஒரு ஸ்டிக்கியான ஒரு ஹோம்மேட் ஸ்லைம் வந்து எடுத்திருக்கேன். இது கூட கேரம் பவுடர் தான் வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். இந்த ஸ்லைம் மேக் பண்ணி ரொம்ப டேஸ் ஆயிடுச்சு, ஒரு 1 மந்த்துக்கு மேலேயே ஆயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கேலக்ஸி ஸ்லைமு ஹோம்மேடாக பண்ணது தான். நான் வந்து அந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அதாவது 2 டைப்பில் ஸ்லைம் மேக் பண்ணி 2 ஸ்லைமே மிக்ஸ் பண்ணி காட்டியிருப்பேன். அந்த ஸ்லைம் தான் இது. போராக்ஸில் பண்ண ஸ்லைம் கூட ஒரு சில நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் ஆயிரும், இல்லைனா லிக்யூட் ஆயிரும் ஒரு சில ஸ்லைமு. பட் இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இருக்குது, ஸ்மெல்லு எதுவுமே வரலை. பட் லைட்டாக ஸ்டிக்கியாக இருக்குது, அவ்வளோதான். இது மேக் பண்ணும் போதே லைட்டாக ஸ்டிக்கியாக தான் இருந்துச்சு, அதே மாதிரியே தான் இருக்குது. எந்த ஸ்மெல்லுமே இல்லை, ஹார்ட் ஆகலை, அப்படியே இருக்குது. ஸோ அந்த ஸ்லைம் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோம்மேட் கேலக்ஸி ஸ்லைம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன். இந்த ஸ்லைம் பார்த்திங்கன்னா கிளிட்டர் யூஸ் பண்ணி கிளிட்டர் மிக்ஸ் பண்ணி தான் பண்ணியிருப்பேன். கலர் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்க மாட்டேன். ஓகே, இப்போது இந்த ஸ்லைம் பாருங்கள் எவ்வளோ ஸ்டிக்கினஸாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ கையிலலாம் வந்து ஒட்டுது. ஸோ இந்த ஸ்லைம் கூட கேரம் பவுடர் தான் வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். அதாவது நம்ம ஆக்டிவேட்டருக்கு யூஸ் பண்ணோம்ல, அந்த கேரம் பவுடர் தான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து நம்ம வாட்டரில் மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஆக்டிவேட்டராக யூஸ் பண்ணுவோம். ஸோ டேரெக்டாக ஒரு ஸ்லைம்குள்ளே மிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுவும் ஒரு ஸ்டிக்கியான ஸ்லைமில். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், எந்த மாதிரி சேஞ்ச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்களோ. ஓகே, இப்போ வந்து நான் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணிட்டு நல்லா மேலாப்பில் மிக்ஸ் பண்ணேன். அந்த பவுடர் எல்லாம் அதே கலரில் கேலக்ஸி கலரில் மாற ஆரம்பிச்சிச்சு. நெக்ஸ்ட் வந்து மொத்தமாக மிக்ஸ் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிக்கினஸ் வந்து சுத்தமாக இல்லை. சரி, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சேன். அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். பண்ண பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி என் கையில் தண்ணியாக லிக்யூடாக வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ என்னன்னே தெரியல. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு மிக்ஸ் பண்ணிட்டே இருந்தால் அதோட கலரெல்லாம் இறங்க ஆரம்பிச்சிருச்சு, கையிலலாம் ஒட்ட ஆரம்பிச்சிருச்சு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த ஸ்லைமில் நான் எந்த கலருமே மிக்ஸ் பண்ணல. அந்த கிளிட்டரோட கலர் தான் வந்து இப்போ வந்து லிக்யூடாக எனக்கு கையில் ஒட்டுது. சரி, இப்போது இந்த ஸ்லைமை வந்து நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக, ரொம்ப எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணிடாமல் கொஞ்சமாக ஸ்லைம் எடுத்துகிட்டு அது கூட இன்னும் கொஞ்சம் பவுடர் நிறையா ஆட் பண்ணி பார்ப்போம், எப்படி இருக்குன்னு சேஞ்ச் பார்க்கலான்னு சொல்லிட்டு பவுடர் நிறையா ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணேன். பார்த்திங்கன்னா ரொம்ப லிக்யூட் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் மிக்ஸ் பண்ணி காட்டுறேன். எவ்வளோக்கு எவ்வளோ அந்த பவுடர் மிக்ஸ் பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ அதுலேருந்து அப்படியே தண்ணியாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு நிஜமாலே. அதே மாதிரி இன்னொன்று சொல்லணும், நம்ம எப்போயுமே இந்த கேரம் பவுடர் ஆக்டிவேட்டர் யூஸ் பண்ணி ஸ்லைம் பண்ணோம்னா ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் இதே மாதிரி தான் லிக்யூடாக ஆயிரும். அதுவும் நான் நிறைய வீட்டில் சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். ஸோ அந்த மாதிரி தான் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நம்ம சேர்த்தோன்னா லிக்யூட் ஆயிடுச்சு. தென் வந்து ஆல்ரெடி ஸ்டோர் பண்ண பாக்ஸ்லேயும் வந்து லிக்யூடாக தான் இருக்குது. பட் நிறையா பவுடர் சேர்க்கும் போது இன்னும் லிக்யூட் ஆயிடுச்சு. ஒரு பேப்பர் எடுத்து அதில் வந்து டிப் பண்ணி பார்த்தேன். அந்த பேப்பரே ஒரு கலர் பேப்பர் மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ அந்த அளவுக்கு நமக்கு அந்த கலர் வந்து இறங்கி லிக்யூட் ஆயிடுச்சு. அந்த ஸ்லைம் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஆயிடுச்சு. ஓகே, அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறையா ஸ்லைம் வீடியோஸ் நம்ம சேனலில் பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.